வெல்கம் பேக் டு வினீஸ் குக்கிங். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கோட் ஃபார்ம் விசிட். டேரிஸ் பார்க்க போகிறோம். இது ஒரு எஜுகேஷ்னல் டூர். சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். அங்கே போகிறதுக்கு 975 பஸ் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை நீங்கள் டாக்ஸி எடுத்துகிட்டு போகலாம். அது சோச்சுகாங்லேருந்து போகிற பஸ்ஸு. டேரிஸ் பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ அது இறங்குனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த சிலையை பார்ப்பீங்க. அழகான ஒரு காமான ஆம்பியன்ஸாக இருக்கும். சின்ன பசங்க போகும்போது அங்கே ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது. அங்கே உள்ளே நுழைஞ்சதும் $5 கொடுத்தீங்கன்னா கோட்டுக்கு ஊட்டுறதுக்கு நல்ல ஒரு வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கலாம் ஊட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் கோட் ஷீப்பை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் அந்த போர்டில் போட்டிருக்கோம். அங்கே கோட்டை மில்க் பண்ணுற ஏரியா இருக்குது. அங்கே நிறைய பேர் வேலை செய்வாங்க. நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கலாம் எப்படி அவங்க மில்க் பண்ணுறாங்க அப்படின்னு. நீங்கள் கோட் மில்க் வாங்கணுன்னா நேச்சுரல் ஃப்ளேவர், சாக்லேட் ஃப்ளேவரில் விற்கிறாங்க. அதே மாதிரி பாப்சிக்கல்ஸும் அவங்க விற்கிறாங்க நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில். அங்கே அழகான ஒரு ஃப்ரீசர் இருக்கும், உங்களுக்கு சூஸ் பண்ணி நிறைய திங்ஸ் வாங்கலாம். அதே சமயம் மற்ற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், நார்மலாக கோக், ஸ்ப்ரைட் அதெல்லாம் கூட இருக்குது. இப்போது நம்ம கோட் ஃபார்முக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பெரிய ஸ்பேஸ் இருக்குது கோட் வைக்கிற இடத்துல. ரொம்ப நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மெஷ் மாதிரி இருக்குது. ஸோ கோட்டோட பூ பீ எல்லாமே அதுக்கு அடியில் போயிடும். ஸோ உங்களுக்கு மேலே எந்த அழுக்கான விஷயமும் இருக்காது. நீங்கள் அழகாக இந்த கோட்டெல்லாம் தடவி கொடுக்கலாம். நீங்கள் இந்த கிராஸை ஊட்டலாம். இப்போது என் பையன் ஊட்டுறதை பார்க்கலாம் எப்படின்னு. வீக்டேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ கோவிட் இருக்கிறனால நீங்கள் எல்லோரும் மாஸ்க் போட்டுட்டு சோஷியல் டிஸ்டன்சிங்கோடு தான் நீங்கள் கோட்டுக்கு ஃபீட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு டப்பு மாதிரி ஒரு இடம் வச்சுருக்காங்க. கோட் அங்கே நம்ம கிராஸை போட்டுட்டோன்னா அங்கேருந்தே எடுத்து சாப்பிட்டுக்கோ, இல்லாட்டி கையில் இந்த மாதிரி ஊட்டி விடலாம் அழகாக. அந்த இதெல்லாம் 4 months ஓல்டு அப்படின்னு சொன்னாங்க. 4 months கோட்டை அழகாக சாப்பிடுது நம்ம கொடுக்குற கிராஸை. நீங்கள் இந்த மாதிரி பெட் பண்ணலாம் கோட்டை. அது பயம் இல்லாமல் நம்மக்கிட்ட வருது. இங்கே ஒரு பெரிய கோட் ஒன்று இருந்தது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது ஒரு சின்ன மான்குட்டி மாதிரியே இருந்தது, ஃபேஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே.
கோட் இருக்கிறதுலே அழகான ஒரு கோட்டாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது, மற்றதோட நார்மலாக இருந்தது. இது கொஞ்சம் அழகாக க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி 2 இருந்தது இந்த இடத்துல. இந்த கோட் பார்த்திங்கன்னா ரொம்ப கிளவராக இருந்தது. அந்த லேட்சை திறந்து வெளியே வர பார்த்துச்சு. நாங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு கோட் வந்து உள்ளே வந்து எஸ்கேப் ஆகி வெளியிலையும் குதிச்சு வந்துருச்சு. நான் நினைக்கிறேன் அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா 2 கோட் வந்து சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. இது மாதிரி நிறைய காட்சி பார்க்க முடிஞ்சுது. அது சண்டை போட்டுட்டு இருந்தாலும் நம்மளோட புல்லை பார்த்த உடனே சண்டையெல்லாம் விட்டுட்டு புல்லுக்கு தான் வந்தது எல்லா கோட்டும். இந்த கோட் வந்து அந்த கவரை கூட விட்டு வைக்காது போல், அதையும் சாப்பிட்ரும் போல். கேர்ஃபுல்லாக இருங்க, அந்த கோட்டுக்கு வந்து இந்த கவரை கொடுக்காதீங்கன்னு நிறைய இடத்துல போட்டுருந்துச்சு. இந்த இடத்துல இந்த கோட் பார்த்தீங்களா காஃப் பண்ணுது, பாவம். கொரோனாவாக இருக்கக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வினீஸ் குக்கிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த வீடியோ பார்க்க விரும்புகிறீங்களோ அதை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோவோட ரிவ்யூஸை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.